திரிபுரனை வெல்வதிலே சிவனுக்கும் இடையூறெனச் செப்பினார் பிரம்மதேவு. காரணம் அறிந்ததும் சிவனின் கடும் தவமே கண்டு ஸ்ரீகணபதி தோன்றியே தரிசனம் தந்தனரே. தடையலாம் நீங்க ஒரே வழி தன் திருநாமம் ஆயிரம் முறையாக கூறி வழிபடுக என்றே மொழிந்தனரே. விரும்பிய பெறலாம் விளம்புக என் நாமம் என கூறி கணேஸ்வரக எனத் தொடங்கி பேராயிரமும் உரைத்தனரே. சிவபெருமானுக்கு ஸ்ரீகணேசரே உரைத்த திருநாமம் ஆயிரம் எளியனுக்கும் திருவாய் மலர்க என்றார் வியாசமுனிவர். தன்னாயிரம் நாமம் தந்தைக்கு உபதேசம் செய்த கண்மணி கணபதியை எண்ணியே தியானிப்போ. சிவபிரானிவனை விரூபாட்ச என்பான் வீரசூரன் வரப்பிரசாதி. கணங்குல்மம் சேரை படை கூட்டம் நடக்கும் ஜெயமகா கணபதி புத்தி அவர் கணவன் உருகும் அடியாக்கு ஓடோடி கருணும் சிப்ரப்பிரசாதனன் தலைவன் பார்வதி புத்திரன் அன்பர்கள் துன்பம் அகற்றிடும் நேயன் முனிசன குமர உருவினில் வருவோன் ஈசான புத்திரன் மூஷிக வாகனன்.
இவன் இவன் செல்வம் தோல்வியே எல்லான். உலகத்தின் பாரம் எளிதாக சுமப்போம், புராண இதிகாச தர்மங்கள் இவனே புவனேஷன் பூபதி. அவர் வடிவு கொள்வான் பூதானபதி என்றும் தோன்றுவான் இவனே. அழிவிலான அனைத்தையும் படைத்தவன் எதனையும் தொடங்கியே வைப்பவன் விஸ்வரூபன். நவநிதி வடிவன் கதிரவன் கவிஞன் கவிஞருள் சிறந்த கலைஞனும் இவனே. அருந்தவம் மறைகளை காப்போம் பிரம்மனையும் காக்கும் தெரிந்தகை அவரால் பிரம்மணஸ்பதி எனும் பெயர்தனை பெற்றோம். சாமவேதம் அதில் போற்றிடம் பெரியோன். நிதிகளின் காவல் தெய்வம் இவனே, குபேரன் போன்றோர் புகழிடும் செல்வன். இதயத்திலுறையும் பரமாத்மனிவரே, கதிரவல் நடுவில் பொழியாய் திகழ்வான். துதிக்கையால் துளாவி கடலையும் குடிப்போம், வீரபத்ரனின் மறுவுரு கொண்டோம். உமையாள் மடியில் விளையாடும் பாலன் சிறை வீடு செய்வோம், சக்கநூல் காப்போம். மகுடம் தரித்தோன் குண்டலம் அணிந்தோன் நவமணியாரம் மாலை தவள் மார்பன் விரும்பியவாறே வடிவங்கள் எடுப்போன். அசுரரின் செல்வம் அனைத்தையும் அழிப்போம், காலால் பொறுமையுறச் செய்தோம். மௌஞ்சீ புல்லையே பூணூலாயேற்றோ, எதிர்பாராத திச்சகுணம் மொழிப்போம். கெடுதலாம் கனவுகள் வராமலே தடுப்போம். குற்றம் பொறுப்பா குணத்தான் ஓமேனும் அக்ஷரம் தன்னிலே நாதமாயொலிப்பான் மிக்க அழகன் கண்ணின் மணியவன். வீராசனம் மேவும் விநாயகன் வாழ்க. மஞ்சள் நிறப்பட்டு முறிந்ததொரு ஏறு சந்திரப்பிறையை கலையில் அணிந்தான். தந்தத்தில் நீளம் சித்திரம் பதித்தான் சங்கரனபால சந்திரன பெற்றான். சதுர்புஜன் யோகி ஓங்கார பொருளோன் சர்வசாட்சி யானை செவியோன். இலக்கியம் போற்றும் எழிலன் பக்தர்கள் நிலைக்கவும் வெற்றி படைக்கவும் அருள்வோன். யானை கொடியோன் வானவர் தலைவன் காமனை உயிர்ப்பித்த கணபதி சரணம். உடலில் உயிரை நிலை பெறச் செய்வோம் விபச்சித் வேந்தன் வாழ்ந்திட செய்தோன். ஒலியால் மேகம் விலகிட வைப்போம், வராக நின்றினும் ஒளிமிகு தந்தன் நூறாண்டு கடந்தும் பாயுளை தருவான். பொலித்தோலாடையன் இச்சாய்
சக்தியன் அசுரரை வீழ்த்தி பிரம்மானந்தமே மதஜல பெருக்கோகம் நாபி வேதமே இதயம் மேருமலை பின்புறம் கடல் நீர் உதரம் உயிரினம் புரியாம் குன்றெல்லாம் தொடையாம் அஸ்வினியர் முழந்தாள் கேடுதகம் கணைத்தால் முனிவர்கள் முழந்தால் யமதர்மராஜன் கால் கட்டை விரலாம் மூன்று வேதம் இவனின் பிரகங்கம் எனலாம் துருவனின் மொழிலோகம் வாலாக நீளும் தியானத்தில் கட்டும் சங்கிலியுமாவான் அசையாமல் அமர்ந்து அர்ச்சனைகள் ஏற்பான் நிரக்ஷ வீரன் அரிடியின் புதல்வன் கணங்கள் நான்கையும் காப்பாற்றும் சீலன் சுமப்பான் வலியன் புகழோன் அறம் வளர்க்கும் மண்ணல் பேரொழி அழகன் செயல்களை தொடங்க முதலாசி தருவோன் சிவன் மாரம்மனுக்கும் தலைமையாய் எழுவோன் சிந்தாமணி தீவில் கற்பகவனத்தில் ரத்ன மண்டபத்தில் ரத்னாசனத்தில் திருவடியை
தீவிரயனும் பீட சக்தி தாங்க ஜுவாலினி சக்தி அவள் தலை வணங்கி துதிக்க நந்தயனும் பீடத்தில் சற்றே அமர்வான் போகதை பீடத்தில் சற்றே அருள்வான் காமதாயினி பீடம் காந்தமாய் கவரும் உக்ரை எனும் பீடமும் உட்காரும் இடமா தேஜோபதி சக்கிய விக்ரநாசினியாம் தேவதைகள் பீடம் ஆவலுடன் ஏற்பான் எட்டிதழ் தாமரை இதழ்களின் நடுவே மொட்டி நில் அமர்ந்தே மோதிரம் தருவான் ஐம்பது அக்ஷரங்கள் கமல மலராக அக்னி கதிர் மதியோ மண்டலங்களாக ஆமை போல் அழகிய பாதம் பதிப்பான் ஆனந்த ரூபம் காட்டியே சிரிப்பான் மறைந்திருக்கும் காலின் மணிக்கட்டு அழகு திரண்டிருக்கும் புதிகால் செழிப்பான கணுக்கால் எழில் கதும்பு முழங்கால் வாழை தொடைகள் வளவாழ்வு நல்கும் இடையினை உடையான் பேராழம் நாவி பெருத்ததொரு வயிறு சீரார்ந்தமாகு செம்மாந்த கரங்கள் திரண்டு நிற்கும் தடந்தோ வலம் புரி கழுத்து முந்தொங்கும் புதழு மூண்டெழுந்த நாசி முனையொடிந்த தந்தம் இடது புறம் புலங்கும் பெருந்தந்தம் நீந்து வலது புறம் இலங்கும் மனங்கவரும் கண்ணம் பூர்விழிகள் மூன்று புறம் போன்ற செவிகள் கருங்கள் சிரசு மலர் கொத்து தலையில் மணிமகுடம் ரத்னம் அங்குஷம் தொடாத அணி நெற்றி அழகன் நாகம் மறைஞான் கூழூலும் பாம்பு கிரீடம் கழுத்து தோல்கரம் மரவம் இடையும் வயிறும் செப்பங்கள் சுற்றும் வாசுகி பாம்பு வஸ்திரமாகும் செக்கர் நிறமேனி செக்கர் நிற ஆடை செக்கர் நிறமாலை நவமணிகளாரம் இரத்த நிறக்கண்கள் இரத்த நிறக்கைகள் இரத்த நிறத்தாடை இரத்த நிற இதழ்கள் தியானத்தில் மேனி வெள்ளை நிறம் காட்டும் உடை அணி மாலை குடையிலும் வெண்மை இருபுறம் இருமாத சாமரம் வீச அவயவம் ஒவ்வொன்றும் அழகினை பேச நகைகளின் கூட்டம் காண்பார்கள் பூச நளினாவண்ய கணபதிய சரணம் சர்வ மங்கல்ய மாங்கல்யன் அவனே சர்வ காரண கர்த்தாவும் அவனே சர்வமும் வழங்கும் சாமர்த்தியன் அவனே சார்கயனும் தனுசை ஏந்தியோனவனே வர மகா கணபதியின் வண்ணங்கள் காண்போம் கரத்தினில்
கலசம் வைத்தான் ஜபமாலை சுழற்றி சிந்தை கவர்ந்தான் ஞான முத்திரை காட்டும் கரத்தினை நோக்க அமுத கலசம் சங்கு கரங்களை பார்த்த உலக்கை மாதுளை மாம்பு ஏந்தி யோகியற்கு காட்சி மதநீர் குடம் நிறைந்த ரத்னங்கள் தருவான் சரஸ்வதி பார்வதி திருமகள் நாதன் கருடனுடன் விளையாடி வேடிக்கை புரிவான் மகாலட்சுமி கொஞ்சும் மணாளனும் இவனே சித்தலட்சுமி எவளின் சித்தத்தில் உறைவான் சுற்றிலும் தேவர்கள் குடை சூழ எழுவான் கிழக்கினில் லட்சுமி நாரணர் அமர்வார் தெற்கினே இவனுடன் சிவசக்தி அருள்வார் வடக்கினில் யஜ்ஞவராகனுடன் பூமா மேற்கினில் ரதி தேவி மன்மதன் சூழ்வார் அடுத்ததோர் சுற்றில் கணபதியர் அருவர் அவர்களின் மனைவி அணிகளும் வாங்கே ஆமோத கணபதிக்கு ஆனந்தம் அளிப்பான் பிரமோத கணபதிக்கு பேரின்பம் கொடுப்பான் சம்ருத்தி தேவிக்கு சௌபாகியம் தருவான் ருத்திக்கு சித்தி வழங்கிடவே வருவான் சுமூக கணபதிக்கு சுகமெல்லாம் பொருத்தி அவர் மனைவி காந்திக்கு அன்பினை வளர்த்து துர்முக கணபதி சினத்தினை கழித்து மதனாவதி வந்து திருவடிகள் தொழவே விக்ன கணபதிய முன்னேற்றம் காண்பார் மத திரவாதேவிக்கு மகிமைகள் உழைப்பான் கணபதிக்கு திருவாதம் அளிப்பான் தாவினி தேவிக்கு திருவருள் புரிவான் தீவிரசக்திக்கு கருணை மழை பொழிவான் வாலினி சக்தியை காப்பாற்ற முனைவான் மோகினி சக்தியையும் மோகிக்க செய்வான் போகதாயினி சக்தி சோபையிலே மகிழ்வான் காமினி சக்தியின் முகழகு இவனே வசுந்தரா சக்தியின் ஆதாரம் இவனே சங்கநிதி பத்மநிதி பூஜிக்கும் தலைவன் சகல குருமார்களின் தெய்வமும் இவனே ஹிருதய ரூப தேவதைகள் உரையுள் சிரோ ரூப தேவதை ஈசானர்ஷல்வம் சிகாரூப தேவராஜனுக்கும் அதிபன் கலசரூப தெய்வம் பிராணனுக்கும் மன்பன் அக்னி கதிர்மதி மூக்கனாய் கொண்டோம் அஸ்திர வித்தையினில் முத்திரை பதிப்போம் திக்கஜம் சூழ திக்பாலர் போற்ற சண்ட பிரச்சண்டற்கு சக்தியினை அளிப்போன் ஜயா அஜயா சூழ விஜயாவை வாழ்த்தி அஜிதைக்கு தனது திருப்பாதம் நல்கி நித்யவள் தலைமேல் வைத்து பாராட்ட விலாசினி சேவையில் விருப்போடிருப்பார்
சவுண்டியின் சௌந்தர்யம் அனந்தாவின் மகிழ்ச்சி சுமங்கலான குணம் உவப்புடன் ஏற்பார் இச்சை கிரியை ஞான சக்தி துதிகள் சுபகாவின் பூஜையில் தோன்றுவான் இவனே லலிதையின் உபாசனை காமினி துதிகள் காமேசி நட்டு வாணியின் போற்றி கௌரியின் மகிழ்ச்சி லக்ஷ்மியின் நேசம் அனைத்தையும் ஏற்று அருளாசி புரிவான் குருவின் மறைகளை காப்பாற்றும் குணவான் அடியார்கள் வாக்கில் அறம் வளர செய்வான் பாகீஸ்வரி நளினி பாபாவின் அன்பன் ஜேஷ்டா ரௌத்ரி மனமகிழ் மகிபன் ஹூம்நாதம் தூயழுது கம்யனும் சொல்லில் புருஷார்த்தம் நான்கும் புகுந்திருக்க செய்வான் விஸ்வன் தைஜசன் பிரக்ஞன் இவரோடு இரண்டு கர்ப்பன் பிராட் ஈஸ்வரனை காப்பான் சொல்லி தருகின்ற பொருளை ஆகாயன சொல்லி அமுதமாய் கொள்வாற்றயம் பகம் மற்றும் காயத்ரி மந்திரம் செப்பும் தீரக உட்பொருளை நிற்பான் இனிப்பு ரச கடல்களிலே எப்போதும் கொழுக்கட்டை பின்பான் கல்யாண குணம் நிறைந்த கணநாதன் இவனே அழியாத சித்திகளை அளிப்பவனும் இவனே பரமனைய சிந்திக்கும் பக்தனும் இவனே திசைகளை ஆடையாய் உடுத்தியே திரிவான் அழிவிலான் அகப்படான் விழிவுடையார் மூப்பு இறப்பற்றான் அஞ்சாத வீரன் நிகரிலான் நலந்தரும் நாரணனும் இவனே அமுதமயமாகியே எங்கும் நிறைவான் யுக்தியால் கிட்டுவான் ஓரிடம் இல்லான் தோல்வியே காணான் ஆதாரம் அமையான் பிணியினான் மாசிலான் சித்திகளின் குவி பொருளாக இன்பமயமானான் அகோர சிவமூர்த்தி பல பல முகங்கள் ஆனாலும் உருவிலான் ஐம்பூதம் அணுகான் சச்சிதானந்தன் தத்துவங்கள் என்னும் முப்பத்தாறு குணபீடம் இவனே மாலையும் பிரம்மனையும் தாங்குகின்ற மூலம் ஆதாரம் ஆதேயம் இரண்டுமே இல்லான் பெருச்சாளி கொடியான் அசையாத புகழான் பெருச்சாளி இழுக்கும் பேரினில் வருவான் கரும்பு கடலில் கரும்பு ரசம் பருகி கதிபாரன் அவனை விட அழகு பல காட்டி மேற்கு திசையில் மதன் பூஜை ஏற்று யுகம் நான்கும் பொலிய புலாவரும் அபிசுகளை புஷிப்பான் பூமிதானம் மற்றும் பசுதானம் சமித்து
யாக பலி ஏற்பான் லோகமதையாழ்வான் மகாலட்சுமி என்பன் இக்ஷ்வாகு நண்பன் இடையூர் அனைத்தும் இல்லாமல் செய்வான் நெறிமுறை வேள்விகளை நிறைவாக செய்வான் யக்ஷதேவன் மனித தலைவர்க்கு தலைவன் அவர்களின் உயிர் காக்கும் அரணின் புதல்வன் அயிருக்கு வளமூட்டி பாதுகாத்திடுவான் மனைவி மக்கள் செல்வம் இலையாமை உணர்த்தி சிறிதேனும் ஆசைக்கு இடம் கொடாசீலன் மனரூபி திரைகுடி சூடி பணியார பிரியன் பயனையும் காப்பான் துங்கா நதியை தூக்கியவராகம் அன்பர்க்கு அனைத்தும் வழங்கிடும் வள்ளல் குன்றாத ஒளியன் உறையாத மதத்தன் யோகம் அபோகம் எனும் யுக்திகள் கடந்தோன் ராஜபோகம் அட்டமா சித்திகள் அனைத்தும் அளிப்போம் பண்பின கெளியன் புதல்வனை தந்தே அமரர் முனிவர் எதிர்கடன் தீர்ப்போன் விக்னங்கள் நீக்கி அசுரரை வீட்டி தன்னை மறப்பாரின் தருக்கை அடக்கி மக்களின் ரோகம் விஷக்கடி போக்கி முக்கோண நடுபிந்து அமர்ந்திடும் தேவன் அரக்கரின் செல்வம் அகத்தியே அடியவர் ஐஸ்வர்யம் காப்பவன் சுகம் தரும் இனியன் வள்ளல் மின்னல் விகத்தான் வெண்மை முகத்தான் வேழத்தின் குரலான் உயிர் குலம் ஆழ்வான் மேலோக்கு நண்பன் சொல் மாலை ஏற்பான் ஓங்கார ஒலி ஒரு போஜ சொழியன் ஔஷத அதிபதி அனுகிரகம் தருவான் முருகனுக்கு இனியன் வேதாந்த விளக்கம் துரா
குருவிற்கும் குரு இவன் வெண்கல குரலோன் உடவயிரன் சண்டன் சண்டேசன் நண்பன் முண்டுடை தலையன் சண்டிகார் தலைவன் ராவணன் வழிபாட்டில் வந்திடும் அன்பன் சராச்சரமாழ்வான் வடிவு கொள்வான் உலக காரணன் நிகழ்ச்சிகளின் சாட்சி இணைப்பயன் குறித்த விடு போற்றாதி ஜப வடிவன் ஜபம் செய்யும் பக்தனாயிருப்பவன் எழு கோடி மந்திரமும் புகழ்ந்திடும் நாயனும் சிங்க ஆசனம் ஏற்றி கூறிடும் நாமத்தை கொலுவீற்றிருப்பான் பண்டு சூழ்மத ஜலம் பொழிபவன் கணீரன வெண்கல மணி போல் ஒலிப்பான் விநாயகன் புலன்களை அறிபவன் குண்டி கணேசன் தத்துவங்கள் போற்றும் மேலான தத்துவன் ஜீவ பிரம்ம ஐக்கியன் கருவிழி பிறவி கடல் நீக்கி கரையேற்றும் தோணியாம் தாரகனை கொன்ற கந்த பிரானிவன் யாராலும் எதனாலும் அழியாத ஸ்தானுவான் ஈஸ்வரனின் அன்பிற்கு உரியவன் வெற்றியன் பிரபஞ்ச வடிவினன் வீரபத்ரன் இவன் கொடியரை தேவர்களின் விழைவினால் தேழமுகம் கொண்டவன் தனதானியம் பொழித்திட தன்னடி புரிபவன் புண்ணியவான் குபேரன் பூமியை தாங்குவான் யோகியர் இடையத்தில் தூய்மையாய் புலங்குவான் தியானத்தின் தெய்வமாய் ஞானமாய் தியானத்தில் ஈடுபட்டவனாக இருக்கின்ற பக்திமான் மேன்மையை அடைந்திட விரும்புவார் மனதிலே ஆனந்தமயமிவன் நந்தியின் நண்பனாம் அநாகத ஒலியவன் நாதனடு அமைந்தவன் உறுப்புகள் அற்றவன் கொடுக்கும் கரத்தினன் அறியாமை பிடிக்குளே அகப்படான் கூழியில் சகலமும் தொந்தியில் அடக்கிடும் ரட்சகன் ஜோதிக்கும் ஜோதியாய் உயிர்க்கெல்லாம் உயிராக லோகங்கள் அனைத்திற்கும்
வலத்தினன்
அக்ஷர ரூபியாய் சம்சார பிணிகளை அகற்றிடும் அற்புதன் அனைத்தும் அறிந்தவன் அமுதினும் குறையனின் அகற்றுவார் முத்தொழில் நொடியினில் செய்பவன் அமரரை கவிழ்ப்பவன் பிரம்மம் உணர்த்துவான் நிகழ்வதன் சாட்சியாம் பார்க்கடல் கடைந்திட உதவினான் சுயம்புவாய் பொழிவிடும் ஜோதியன் பிறர் கையை நாடாத பெற்றியன் சுதந்திரன் பயனையே எண்ணுவான் பயில்வது சாமமே புயலினை துரத்துவான் சுகவடி வானவன் முனிவரில் ஹம்சமாய் ஹஸ்தி பிசாசியாம் மந்திர தேவதை குருவினில் வருபவன் யாக ரூபியாய் பித்துக்கள் ஏற்றிடும் கவ்யமும் கவ்யமும் கும்பவன் நவி பொருள் தேவதைகள் தூவவர் மகிழ்ச்சியும் மாணவன் ஆயிரம் ஹிருங்கார பீஜத்தில் இருப்பவன் புண்ணிய க்ஷேத்திர தலைவனாம் பொறுமையின் இருப்பிடம் சத்துவ குணத்தவர் மத்தியில் விளங்குவான் சௌபாகியம் தருபவன் சந்தோஷ தன்மயன் அங்க
சிவனீஸ்வரி தேவர்கள் பித்ருக்கள் சித்தர்கள் யக்ஷர்கள் அரக்கர்கள் கிண்ணரர் சாஜர்கள் பூதங்கள் வித்யா தரர்களும் விக்ர விநாயகன் மனிதர்கள் விலங்குகள் பறவைகள் கடலோடு நதிகளும் மலைகளும் இறப்பு எதிர்காலமும் கணபதி தோற்றங்கள் பிறப்பினை அளிப்பவன் சாங்கிய சாஸ்திர தத்துவ பொருளிவன் பாதஞ்சலம் எனும் நூலின் பொருளிவன் யோக தரிசனம் புராணங்கள் விமர்சனம் வேதங்கள் ஸ்மிருதிகள் நான்மறை அங்கங்கள் ஆச்சார சாத்தம் சௌரமும் கணபதி பைநாயகம் ஜெயினம் பார்வதஸ்மிகிதா தந்திரநூல் கணபதி உண்மையாய் போலியாய் வெளிப்படை உள்மறை உயிரிவன் ஜடமிவன் பந்தமாய் பந்தத்தை விடுவிக்கும் மோட்சமாய் எஞ்சிய சுகமாக நுகர்கின்ற போகமாய் எதனுடனும் கலவாது எப்போதும் இருப்பவன் நுண்ணிய சுற்றும அணுவென பொழிர்பவன் பெரியதை தருபவன் நித்திய வடிவினன் தன்னினும் பிரிந்ததை தூரத்தில் வைத்திடும் குங்காரம் கணபதி தன்னையே அறிந்திடும் எல்லாமே கணபதி ஞானம் விஞ்ஞானம் ஆனந்த போதங்கள் யாவுமே கணபதி ஆதாரம் கணபதி இரண்டரக் கலப்பதும் எல்லாம் சமநிலை பெறுகின்ற ஊழியம் அடக்கியே வாழ்வதும் ஏகமாயிருப்பதும் ஏக பீஜமும் ஓம் நாத பொருளதும் அசையா அறிவதும் அனைத்தையும் தன்னிடம் லயித்திட வைப்பதும் ஒன்றே பலவாக வேறுபட்டிருப்பதும் சகுணம் நிர்குணம் இரண்டு மாயானதும் கணபதி அவன் குணம் திருவடி சரணமே இருகரம் இருவிடி இரு தங்கம் கொண்டவன் வழிபடும் அன்பரை எழுதி உத்தரசராம் பதவிகள் தருபவன் பார்வதி கங்கையை உரிமையாய் தாயென அழைத்திடும் வல்லவன் அக்னி முகத்தொடு திருமுகம் அமைந்தவன் திருநிலையற்றவன் சத்வ குணத்தவன் முச்சுடர் மூவகை அக்னி முக்குணன் மூவுலக காரணன் மூவுலகு படைத்தவன் நால் வருணம் காப்பவன் நால் வாக்கு நல்குவான் நாலா
ஐந்தெழுத்தானவன் ஐவகை தொழில் செய்யும் தெய்வங்கள் கணபதி. சிவாய மந்திரம் நாவிலே ஜபிப்பவன் ஐந்து காலம் அளவு கொள்ள வடிவினன் ஐந்து கையளவாக உயரவும் செய்பவன் ஐந்தக்ஷரம் அவற்றின் பொருளாக திகழ்பவன் ஐந்து வகை பிரம்ம மூர்த்திகள் கணபதி பஞ்சாபரண தேவதைகள் சூழ்ந்த சதயனும் பீஜங்கள் பஞ்சபாணேஸ்வரி மந்திர வடிவினன் ராமேஸ்வரன் ஐந்து பீஜங்கள் கணபதி அருகோண பீடத்தில் அமர்பவன் கணபதி ஆறு சக்கரம் மேவி மூன்று தலை அவிழ்ப்பவன் ஆறு வித வழியிருளை அகற்றியே கழிப்பவன் ஆறுவித சீரிய சுவைகளாய் திகழ்பவன் ஏழுவித லோகங்கள் தீவுகள் புவசுப மகஜன தபசத்யம் கோலோகம் ஏழையும் சுமப்பவன் ஏழு குதிரை கூட்டி வரும் கதிரவன் துணைவன் ஏழங்கம் கொண்டதொரு சாம்ராஜ்யம் அருபவன் கடல் நீரிலே குளித்துமே கழிப்பவன் சப்த கன்னியர் போற்ற சந்தோஷம் கொள்பவன் எழு சந்த இசையிலே தன்னை மறப்பவன் எழு சந்தம் எழுப்பிடும் கேள்வியில் கிளைப்பவன் எட்டுடல் சிவனுமே இவனையே தொழும் நிலை ஐந்து தன்மாத்திரை மும்மலம் ஆழ்பவன் அட்டாங்க யோக பலன் அளிப்பவன் எட்டிதழ் அரவிந்த மலரிலே அமர்பவன் எட்டெனும் சக்திகள் சூழவே சித்துக்கள் எட்டையும் முற்றிலும் வழங்குவான் மூஷிக வாகனன் எண்ணங்கள் எட்டான பீடங்கள் தலைவனாம் லக்ஷ்மியுடன் எழுமாதர் வழிபட பெறுபவன் பைரவர்கள் எண்மரும் பாராட்டி துதிப்பரே பசுக்கள் எண்மரும் வணங்கிட வருவரே ஐம்பூதம் கதிர்மதி புருஷன் என எண்மரம் ஐயன் கணேசனின் தோற்றமே அவரலாம் ஆதா Thank you.
கர்ப்பம் முதல் ஒன்பது நாகங்கள் தாங்கிடும் எட்டிதழ் தாமரை அமர்பவன் பத்ம முதல் நவநிதி ஆழ்பவரை ஆழ்பவன் நவத்வாரம் கொண்ட குடலினில் வாழ்பவன் ஒன்பது சக்கரம் உயிர் பெறச் செய்பவன் ஒன்பது நாரணர் துதிசையும் பெற்றியன் ஒன்பது துர்கையர் சேவைசை புண்ணியன் ஒன்பது குருக்களை சீடராய் பெற்றவன் நவநாக மேனியில் நகைகளாய் அணிந்தவன் நவரத்ன அலங்கார நவசக்தி பூஜிதன் எட்டோடு இரண்டு திசை கட்டியே யாழ்பவன் எட்டோடு இரு கரன் தசபுஜன் விநாயகன் பத்ததிக்கும் இவன் பார்வையில் அடங்குமே பத்து பிரமாண கற்றவன் கணபதி பத்தெனும் வாயுவை பக்குவம் செய்பவன் பத்து இந்திரிய சக்தியாய் திகழ்பவன் தசாட்சர மகாமந்திரன் விராட் புருஷன் கணபதி ருத்ரர்கள் பதினொருவர் புகழ்கின்ற அருள்நிதி ஓம் ஹ்ரீம் கம் ஹ்ரீம் வசமானய ஸ்வாஹா மந்திரமும் தேவதையும் மங்கள கணபதி திரகரம் பனிரண்டு பாதசாந்தம் இவன் விஸ்வதேவர் இந்திரர் வேண்டும் விநாயகன் பதினான்கு மனுக்களின் தலைவனாய் திகழ்பவன் பதினெட்டு வித்யைகளின் அதிபதி கணபதி பதினான்கு உலகிற்கும் இணையற்ற தலைவனாம் பதினைந்து சாம மந்திர பொருளிவன் பூரண சந்திரனின் சோபையன் புனிதவன் சோடசாதார சக்கரம் தோன்றுவான் பதினாறும் பயில்பவன் உத்தமன் சோடசாந்தத்தில் அனுகிரகம் தருபவன் பதினாறு சந்திர கலை வடிவமானவன் புதிய வித்தை எனும் பதினேழாம் தலைவன் சப்ததசஸ்தோத்திரம் சப்ததசாட்சரம் சப்தமது கேட்டதும் பிரசன்னமாகுவான் பதினெட்டு தீவுகளின் அதிபதி புராணங்கள் பதினெட்டும் படைப்பதற்கு காரண பூதனாம் பதினெட்டு தானியம் தரும் ஓஷதிகள் தோற்றினான் பதினெட்டு வகையாகும் விதிகளையும் காட்டினான் பதினெட்டு அருநான்கு தத்துவன் மேலாம் புருஷனாய் விண்மீன்கள் தலைவனாய் யோகங்கள் இருபத்தி ஏழும் படைத்தவன் எட்டு எட்டாய் பிரியும் நான்கு வகை வைரவன் சித்தத்தில் ஒளிர்பவன் உட்கரம் முதலிய முப்பத்து நான்காகும் புண்ணிய தீர்த்தங்கள் அத்தனையும் கணபதி அருள்வடிவமாயின முதல் பூமி வரை முப்பத்து ஆறெனும் தத்துவ காரணன் தலைகளின் நாயகன் மரத்துக்கள் நாற்பத்து ஒன்பதும் இவன் அருள் ஐம்பது அக்ஷரமும் வரிசையாய் தொழுதிடும் ருத்திரர்கள் ஐம்பதின் மத ஐம்பது விஷ்ணுக்கள் அக்ஷரங்களின் மொழி பாசபுடல் வரிசைகள் ஐம்பத்தி இரண்டிற்கும் அதிபதி பாசுபதம் அறுபத்து மூன்றாகும் அக்ஷரம் கணபதி அறுபத்து நான்கெனவும் அமைபவன் அம்மதம் அறுபத்து நான்கெனும் கலைகளின் பிறப்பில்
கேற்ற பரமனை கணபதி துதிப்பனே. தொன்னூற்று நான்காகும் மந்திரம் இவன் பலம், தொன்னூற்று ஆறாகும் தேவதைகள் வழிபடும், நூற்று கணக்கான ஆனந்தமயம் இவன் எண்ணி முடியாத கோடங்கள் தாங்குவான். கமலத்தில் சாஸ்வதம் மாணவன் ஆதிசேஷனையும் அணியன பூங்கவன், ஆயிரம் தலையமை மாபெரும் புருஷனாம், ஆயிரம் கண் கொண்ட அதிசய சித்தனாம். ஆயிரம் கால் கொண்டு ஆயிரம் பேர் கொண்டு போரிலே முதுகு கண்டவன், பத்தாயிரம் பத்தி பாம்பின் மேல் அமர்பவன், எண்பத்தெட்டாயிரம் ரிஷிகளின் நட்பினன், லட்சக்கணக்கான செல்வத்தின் அதிபதி குபேரன் தெய்வமாய் கொரு வீற்றிருப்பவன், லட்சியம் மேற்கொண்ட உள்ளமாய் பொலிபவன், சௌபாகியம் பெற்றிட தன்னருள் பொழிபவன். லட்சம் முறைகள் மந்திரம் சொல்லுவார் ஹேமங்கள் அடைந்திட தரிசனம் தருபவன், நான்கு லட்சம் கந்தம் போற்றிடும் மகிமயன், எண்பத்து நான்கு லட்சம் உடல்களில் இருப்பவன், கோடிக்கணக்கான சூரிய ஒளியினன் மாசு மறுவில்லாத கோடி நிலவானவன், எழுகோடி மகிமையும் நூலாலே அளந்திட முடியாத பெருமையும், யாராலும் அசைத்திட இயலாத தலைமையும், அத்வைத பிரம்ம ஆனந்த பதமதும், என்றென்றும் குன்றாது வழங்கிடும் கணபதி இம்மையிலும் மறுமையிலும் துணையாகும் கணபதி. அதிகாலை இவனது திருநாமம் ஆயிரம் இசையோடு துதிப்பார்கள் எல்லோர்க்கும் பெருநிதி. ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் தைரியம் சாயார உள்ளமுடு வீரம் பராக்கிரமம் புலநடக்கம் புகழ் புத்தியின் சக்தியும் மகிழ்ச்சியும் தேஜசும் மங்களமும் பெருகிடும்